Everyone watched the last video? Very good. If you didn't watch it now, go to the description link and watch it. Okay, ma? So what are we seeing now? We are seeing about the digestive system. Yeah, okay, very good. So what we have seen in this? About the food that we are taking. Okay, very good. So digestive system helps to grow our body. So yeah, that gives the strength for our body. Okay. If the digestive system works properly only, we can live our life smoothly. Correct? Yes, very good. So, in this part we have seen the about the nutrients in the food. Very good. So, what are the nutrients we need for our body? We have seen in this. Okay, ma? So, in this we have seen about the fiber, right? What is the fiber, ma? What is the fiber? It is one of the strength for the body. Some of the foods that are rich in fiber helps our body. Okay, ma? So this fiber rich foods is also called as a, there is another name for it. What is it? Anyone know now? It is roughage. We call it as a roughage. Okay, ma? So we have seen, right, that the fiber cannot be digested and it is not a nutrition, it not comes under the nutrition. Okay, ma? So we have seen that then under the nutrients we can have carbohydrates, fats, minerals, proteins and vitamin foods. Okay, ma? But this fiber won't come under the, it won't come under the nutrients. Very good. It is an individual one that helps to run our body smoothly. Yes, very good. Super, Dama. So, this fiber is not a digested one. Okay, very good. Super. You have listened very carefully, right? Very good, Dama. Okay. So, we are going to see today one small chart. Okay, ma? What are the foods that we should take correctly to maintain our balanced diet? What is a balanced diet, Amma? What is a balanced diet? A balanced diet is, we should take the foods in order which need our body in a correct way. Okay, ma? அதாவது நம்ம எடுத்துக்கிற foods இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஃபுட்டுமே ஒவ்வொரு இதுல தனியா இருக்கு நம்ம பார்த்துக்கோம். அதாவது கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட், ஃபேட் ரிச் ஃபுட்ஸ், ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ், மினரல் ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாமே பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் தான் நம்ம பாடிக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது ஒரு இது இருக்கு. இப்போ நம்ம அதிகமாக ஃபேட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம பாடியை அஃபெக்ட் பண்ணும், இட் வில் டேமேஜ் அவர் பாடி பார்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு என்ன மாதிரி ஃபுட்ஸ் வந்து எந்த ஆர்டரில் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும், எது கம்மியான அளவில் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன சார்ட் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஷால் வி கோ ஃபார் இட்? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நம்ம பார்த்தோம், கார்போஹைட்ரேட் அண்ட் ஃபேட்ஸ் பார்த்துருக்கோம். ஓகே, வெரி குட். ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் நம்ம அதில் என்னெல்லாம் ஃபுட்டு வரும், வாட் ஆர் த ஃபுட்ஸ் தட் கம் அண்டர் த கார்போஹைட்ரேட்டா? வி ஆல் நோ சில ஃபுட்ஸ் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறோம் இல்லையா. வாட் இஸ் இட்? ரைஸ். வெரி குட். ஸோ ரைஸ் தென் ஓகே, யூ கேன் சே அஸ் எ பிரெட் ஆல்சோ. சம் ஆஃப் தம் ரெகுலர்லி பிரேக்ஃபாஸ்ட் சில வித் பிரெட் ஆம்லேட் அந்த மாதிரி சாப்பிடுறோம் இல்லையா. ஸோ வி கேன் சே அஸ் பிரெட் ஆல்சோ. ஓகே, தென் டோன்ட் நோ, ஓகே ஐ வில் டெல் யூ வாட் இஸ் இட் நா. சீரியல். சீரியல்ஸ் மீன்ஸ் அதாவது முளை கட்டின சில பருப்புகள் வரும், அதெல்லாமே வந்து என்னெல்லாம் கம்ஸ் அண்டர்னா திஸ் கார்போஹைட்ரேட் ஐட்டம்ஸ்ல தான் வரும். அதாவது முளை கட்டின பருப்பு இதெல்லாமே வரும் சரியா. அதாவது தானிய வகைகள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தானிய வகைகள் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கார்ன். ஓகேவா? ஓகே. ஸோ இதெல்லாமே என்னது, வாட் இஸ் அ கார்ன், வாட் வி ஹவ் சீன் இஸ் அ கார்ன். கார்ன் இஸ் அ ஃபைபர் ரிச் ஐட்டம். வெரி குட், சூப்பர். ஸோ கார்ன் இஸ் அ ஃபைபர் ரிச் ஐட்டம். ஸோ இது எல்லாமே என்னது, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கு. ஓகே, இதுக்கு இது வந்து நம்ம எவ்வளோ, இது வந்து நம்ம அதிகமான அளவில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
what is the next, Amma? What is the next, do you think? So what is it, Da? Yes, very good. Fresh veggies and fresh fruits. Super, Amma. So in the mari fresh vegetables and fresh fruits vandu nama idha vida adhigamana next step la vandu nama eduthukonu appdi solli paakrom. Okay, what is this the fresh vegetables, fresh fruits la enna amma namakku kadaikudhu? What we get in this, we get more vitamins and minerals. Super. So what is the next, Amma? What is the next one we have seen? Milk. Okay, super. Then ghee. Okay, curd. Okay, okay. So you know another, what is the next one? Another one don't have ungal romba pidicha oru vishayam. What is it? Yes, fish, meat. Okay va, idellame vandu aduk adutha irukku. Okay va, so what do you think in the first thing? Idu dhaan nama ellaroda favorite. What is it? This comes as a chocolates, ice cream, அப்புறம் pizza அந்த மாதிரி சில junk foods இருக்கு இல்லையா, இதுதான். So this is the food chart. நம்ம இந்த food chart follow பண்ணி தான் நம்மளுடைய diet balance பண்ணனும் அப்படினு சொல்லி சொல்றாங்க. So first we have to take the carbohydrate items in the correct level. Okay வா, அதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா fresh veggies and fresh fruits எடுத்துக்கணும். அப்பதான் வந்து நம்ம பாடிக்கு தேவையான மினரல்ஸ் அண்ட் விட்டமின்ஸ் கிடைக்கும். அதுக்கு அப்புறமா நம்ம பாடிக்கு தேவையான புரோட்டீன்ஸ். ஓகேவா, சோ திஸ் இஸ் புரோட்டீன்ஸ் அண்ட் திஸ் ஒன் இஸ் விட்டமின்ஸ் அண்ட் மினரல் அண்ட் திஸ் இஸ் கார்போஹைட்ரேட்ஸ். ஓகேவா, சோ நம்ம இந்த மாதிரி ஆர்டர்ல ஃபுட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னாதான் நம்மளால ஒரு பேலன்ஸ்டு டயட் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அப்பதான் என்ன பண்ணுவோம், நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து ப்ராப்பரா வர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா, சோ டுமாரோ வி ஆர் கோயிங் டு சீ அபவுட் த டைஜஸ்டிவ் சிஸ்டம் ப்ராசஸ். அதாவது நம்ம மவுத்ல இருந்து நம்ம இன்டெஸ்டைன் வரைக்கும் நம்மளுக்கு எப்படி எல்லாம் ப்ராசஸ் நடக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகேவா, பாய்.